கோல்ட்ரிப் இருமல் மருந்து குடித்து 24 குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா பகுதியில் இந்திய மருத்துவ கவுன்சில் சார்பாக மெழுகுவர்த்தி ஏந்திய அஞ்சலி ஊர்வலம் நடைபெற்றது. நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கடலூர் தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பால் கடலூர் மாவட்ட தென்பெண்ணை ஆற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒரு கோடியே 23 லட்சம் மனங்களை வென்ற தந்தி டிவி யூடியூப் சேனல். தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. இமெயில் advthanthitv@dttv.in.